நான் உன்னை நேசிக்கிறேன். நீ என்னுடையவள். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் ஜெபங்கள் எனக்கு மிகவும் விலையேற பெற்றவை. உன் வாழ்வு என் கைகளில் உள்ளது. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் சொந்த இதயத்தை விடவும் நான் உனக்கு மிக அருகில் இருக்கிறேன். நீ என்னுடன் என்றென்றும் வாழ்வதற்காகவே நான் என் உயிரை கொடுத்தேன். ஆகவே நீ என்னுடையவளாக இருக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் கேட்கலாமா? அஞ்சாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன். நீ எனக்கு உரியவன். எசாயா அதிகாரம் 43 வசனங்கள் 1. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.